ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनविदं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण बाधान् सहगण ललिता श्रीविशाखान्विषां च। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानो सुत देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। 18 நாட்களில் பகவத்கீதையோட இன்னைக்கு நம்ம 4வது நாட்கள்ல வந்திருக்க எல்லா பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ணா இஸ்கான் டெம்பிள் மேங்களூர் மூலமாக உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னையோட 4வது நாட்கள். ஹரே கிருஷ்ணா. நேற்று நம்ம 3rd சாப்டர் பார்த்தோம். 3rd சாப்டரோட பேர் சொல்ல முடியுமா யாராவது? கர்மயோகம். ஹரே கிருஷ்ணா. எத்தனை ஸ்லோகம் இருந்தது அதுல? 43 ஸ்லோகங்கள். 43. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 4th சாப்டர் வந்து ஞான யோகம், உன்னதமான அறிவு, உன்னத யோகம், உயர்ந்த யோகம் அப்படின்னு கூட பகவான் சொல்லியிருக்காரு. சோ உன்னத யோகம் இல்லைன்னா ஞான யோகம். இதுல வந்து நமக்கு 42 ஸ்லோகஸ் இருக்க போது. நேத்து பார்த்த சாப்டரோட கண்டினியூஷன் பார்த்துக்கலாம், ஒரு சம்மரி பார்த்துக்கலாம். ஸோ நேத்து சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, துரத்தல் அல்லது செயல். அர்ஜுனர் வந்து நான் செயலை செய்யணுமா இல்ல துறக்கணுமா அப்படின்றத கேட்கிறார். பகவான் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணியிருக்காரு. கர்ம யோகம் 3 விதமான மக்களை நம்ம பார்த்தோம். பௌதிகத்துல இருக்கவங்க, கர்மவாதி, பிளஸ் பகவானோட செயல்ல ஈடுபட்டிருக்கவங்க. கர்ம காண்டம், கர்மயோகம், பௌதிகவாதிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்த்தோம். எப்படி நம்ம முன்மாதிரியா இருக்கணும், ஒரு நல்ல தலைவர் எப்படி முன்மாதிரியா இருக்கணும், அது மட்டும் இல்லாம நம்மளோட மிகப்பெரிய எதிரி என்ன, மிகப்பெரிய எதிரி நேற்று சாப்டரோட கடைசியா அந்த டேக் ஹோம் மெசேஜ் என்ன, பேராசை, காமம். அதுதான் வந்து நம்மளோட மிகப்பெரிய எதிரி. அது எப்படி நமக்கு ஸ்டார்ட் ஆகுது நம்மன்றத 2nd சாப்டர்லயே நம்ம பார்த்தோம். புலன்கள் மூலமாக நம்ம எதை பாக்குறோமோ அதுல நமக்கு வந்து ஒரு பற்று வருது. அந்த பற்று வந்து பேராசையா மாறுது. அந்த பேராசையை தான் நம்ம வந்து காமம் அப்படின்னு சொல்றோம். அந்த பேராசை வந்து எப்ப நம்ம அடைய முடியலையோ அப்ப அந்த கோபம் வந்தும் போது நம்ம வந்து ஒரு மயக்க நிலையில இருக்கும். நம்ம கரெக்டான டெசிஷன் வந்து எடுக்க முடியல. அது நம்மளை வந்து பயங்கர தாழ்மையா நம்மளை கொண்டு செலுத்துது அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நமக்கு வந்து பார்க்க போற அத்தியாயம் வந்து ஞான யோகம், உன்னத அறிவு. இதுல கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. ஏன்னா பகவானை பத்தி தெரிந்து கொள்வதுதான் மிகப்பெரிய யோகம். அதுதான் உண்மையான உயர்ந்த யோகம் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா. அது வந்து 1st ஸ்லோகல இருந்து 10th ஸ்லோகா வரைக்கும் நம்ம வந்து அதை பார்க்க போறோம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கின்றார் அப்படின்றத 11th இருந்து 15th ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். கர்மயோகம் அப்படின்றத வந்து 16th இருந்து 24th ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்னா என்ன அப்படின்றத 25th இருந்து 33 ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். உண்மையான அறிவின் மிக முக்கியமான கருத்துக்கள் என்ன அப்படின்றத 34ல இருந்து 42 ஸ்லோகம் வரைக்கும் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 700 ஸ்லோகங்களை வந்து ஒரு 18 நாள்ல 1 ஹவர்ல பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு நம்ம வந்து 42 ஸ்லோகம்ஸ் இருக்கு. எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்ஸோ அதை தான் நம்ம வந்து இங்க பார்க்க போறோம். பகவான் வந்து நமக்கு சொல்லியிருக்கார், இது உன்னதமான அறிவு. ஏன்னா பகவத்கீதையை நமக்கு சொல்றாரு இல்லையா. சோ இந்த உன்னதமான அறிவு, தெய்வீகமான ஒன்று வந்து இப்ப குருக்ஷேத்திர போர்க்களத்துல அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ணர் கொடுக்கறது இல்ல. இது வந்து மிக
பழைய ரொம்ப காலமாக 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே கொடுக்கப்பட்டது. இந்த நம்ம ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதையை தான் நம்ம வந்து இங்க பார்க்க போறோம். அதுதான் வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகா. ஜானகிராமன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். பகவத்கீதை வரலாறு. ஸ்ரீ பகவான் வாசா இமம் விவஸ்வதே யோகம் பரோக்தவான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுர் ஈஸ்வாகவே அப்ரவீத். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இதுல எப்படி பார்த்தோம்னா பாகவதத்துல வந்து நம்ம ரொம்ப கிளியரா படிப்போம் நிறைய. எப்படி இந்த அண்டம் எப்படி வந்து உருவாக்கப்பட்டது, பிரம்மதேவர் வந்து எப்படி வந்தார், அவர்ல இருந்துதான் எல்லாமே உலகமே வந்து வியாபிக்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் பாக்குறோம். சோ இந்த இதுல வந்து இன்னையோட செஷன்ல நம்ம ரொம்ப சுருக்கமா பார்த்துடலாம். இதுல பகவான் என்ன சொல்றாருன்னா, நான் இப்போ உனக்கு சொல்றது இல்லை, இந்த பகவத்கீதை வந்து எப்பத்துல இருந்தும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்றத சொல்றார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர், ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானம் தெரிஞ்சுக்கிறது வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது ஞானம், எப்படி அவர்கிட்ட போய் சேர்றதுன்றது வந்து விஞ்ஞானம் அப்படின்றத வந்து நம்ம பகவத்கீதையிலோட பர்பட், பிரபுபாத் எழுதின பர்பட்ல வந்து பாக்குறோம். சோ இது வந்து அழிவற்றது. ஏன்னா 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே பேசப்பட்ட ஒரு காவியம். சோ அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை, யோகம் ஏன்னா நம்ம வந்து நம்மளையும் கிருஷ்ணரையும் இணைக்கிறது, யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். நம்ம நினைச்சுக்கிறோம் பிரம்மர்னா இவர்தான் பிரம்மதேவர், இவர்தான் வந்து சூரிய பகவான். அப்படி இல்லை, அது வந்து ஒரு போஸ்ட். அதுல வந்து நம்ம எப்ப நிறைய பயாஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்றோமோ நம்ம அதுக்கு அந்த போஸ்டுக்கு உரிய குவாலிட்டிஸ் இருந்ததுன்னா நம்மள வந்து அதுல நியமிச்சிருவார் பகவான். சோ சூரிய தேவன் அப்ப யார் இருந்தார் அப்படின்னாக்கா விவஸ்வான் என்றவர் தான் வந்து சூரிய தேவனா இருந்தார். அந்த சூரிய தேவனுக்கு வந்து பகவான் வந்து இந்த ஞானத்தை, உன்னதமான உயர்ந்த யோக விஞ்ஞானத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து சூரிய தேவனான விவஸ்வானுக்கு சொல்றாரு. அந்த விவஸ்வான் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா மனித குலத்தை உருவாக்குனார் இல்லையா, அவரோட பெயர் வந்து மனு, மனித குலத்தோட தலைவர். அந்த மனுவுக்கு விவஸ்வான் சூரிய தேவன் வந்து என்ன பண்றாரு, மனுவுக்கு சொல்லி கொடுக்குறாரு. மனு என்ன பண்றாருன்னா அத இஷ்வாகு மன்னன், நம்ம ஸ்ரீராமர் பிறந்த அந்த வம்சம், அதோட முதல் இது பாத்தீங்கன்னா மூத்த மகன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இஷ்வாகு மன்னன். சோ மனு வந்து இஷ்வாகு மன்னனுக்கு வந்து இதை சொல்லியிருக்காரு. சோ இது ஒன்றும் இப்ப கிருஷ்ணர் வந்து குருக்ஷேத்திர போர்க்களத்துல அர்ஜுனுக்கு சொன்னது இல்லை, இது நெடுங்காலமாகவே இருக்குது. ஓகே, சோ இங்க பகவான் வந்து அதான் சொல்றாரு, இது வந்து இப்ப நான் உனக்கு சொல்றது கிடையாது, இது நெடுங்காலமாகவே இருக்கு அப்படின்றத வந்து சொல்றார். இதுதான் நம்மளோட பகவத்கீதையோட ஹிஸ்டரி. ஹரே கிருஷ்ணா. செகண்ட் ஸ்லோகா பிரபுஜி, மாதாஜி யார் படிக்கிறீங்களோ வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜ ரிஷியோ விதுகு சகா நேனேக மகதா யோக நஷ்ட பரந்தப. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஏன்னா அது எல்லாமே வந்து அரசர்கள் தான் வந்து மக்களை பாதுகாக்கணும் இல்லையா. சோ அதனால அரசர்கள் ஒரு சங்கிலி தொடர் மூலமாக, குரு சிஷ்ய பரம்பரை மூலமாக நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கின்றதுன்றத வந்து பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. எப்ப நமக்கு பக்கத்துல இருக்கவங்களோ இல்ல அடுத்தவங்களுக்கு, அவங்களும் ஒரு ஆத்மா, அவங்க கிட்டயும் ஒரு பரமாத்மா இருக்கார். சோ அவங்கள வந்து நம்மள எப்படி கோவிலுக்கு போனா எப்படி நம்ம மரியாதையோட பகவானை நமஸ்காரம் பண்றோமோ அதே மாதிரிதான் அவருக்குள்ளேயும் வந்து பரமாத்மா இருக்காரு, அவங்களையும் நம்ம மரியாதையா நடக்கணும். அந்த தாட் நமக்கு எப்ப வந்துச்சோ அப்ப நமக்குள்ள வந்து அந்த பேதமை எல்லாம் இருக்காது, வேற்றுமைகள் வந்து இருக்காது இல்லையா. சோ அததான் வந்து நம்ம வந்து பகவத்கீதையில வந்து பார்த்துட்டே வரோம். கிருஷ்ணன் தான் எல்லா இதுலயும் வியாபிச்சிருக்கார் அப்படின்னு. நேற்று நம்ம பார்த்தோம் 3 விதமாக வந்து பகவான் இருக்கார், 3 விதமான பூரணத்துவத்தை உணர முடியும் அப்படின்றது. ஒண்ணு வந்து பரபிரம்மம், இந்த ஃபுல் பிரம்மம், இந்த அண்டம் பூராத்திலையும் வந்து பகவான் இருக்கார் அப்படின்றத பாக்குறோம். பரபிரம்மம், பரமாத்மா, ஒவ்வொருத்தோட இதயத்திலையும் வந்து ஆத்மா பக்கத்திலேயே வந்து பரமாத்மா இருக்கார் அப்படின்றத பாக்குறோம். கடைசியா வந்து பகவான். சோ கிருஷ்ணர் வந்து இந்த 3 இதா வந்து நமக்கு வந்து இருக்காரு அப்படின்றது வந்து உணரப்படுகின்றது. சோ
இத இங்க என்ன கிருஷ்ணர் சொல்றாரு அப்படின்னாக்கா, எப்ப நம்ம அந்த குரு சிஷ்யர் மூலமாக இந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலமாக இந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத வந்து சொல்றாரு. சோ அப்படி அந்த குரு சிஷ்ய பரம்பரை வந்து சீட பரம்பரை வந்து சங்கிலி தொடர் விட்டு போனதுனால திருப்பி அவர் வந்து அந்த விஞ்ஞானத்தை பகவத்கீதையை சொல்றதுக்காக அவர் வந்து பிரயத்தனம் பண்றாரு அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். அவர் சொன்ன அந்த குரு சிஷ்ய பரம்பரை எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா பரம்பரையுமே வந்து சம்பிரதாயமே வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட எப்படி போறது அப்படின்றத மட்டும்தான் நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்குது. அவர் வந்து அந்த 4 பரம்பரையை வந்து நம்ம இங்க பாக்குறோம். பிரம்மதேவர் கிட்ட இருந்து மத்வாச்சாரியார் கிட்ட இருந்து நம்மளோட 33வது குரு தான் வந்து நம்மளோட ஸ்ரீல பிரபுபாதர் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். சோ நம்மளோட சம்பிரதாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை நம்மளோட சீட பரம்பரை. இது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சம்பிரதாயம் பிரம்ம மத்வாச்சாரிய கௌடிய பரம்பரை. அதுல வந்து 33வது ஆன்மீக குரு தான் வந்து ஸ்ரீல பிரபுபாதர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா லக்ஷ்மி அவங்களோட இதை ஃபாலோ பண்றவங்க வந்து சம்பிரதாயம் வந்து ராமானுஜாச்சாரியார். நம்மளுடைய ஆழ்வார்கள் எல்லாமே தென்னிந்தியாவில் நம்ம பாக்குற ஆழ்வார்கள் எல்லாருமே ஃபாலோ பண்றது வந்து இந்த பரம்பரையை தான், லக்ஷ்மி ராமானுஜாச்சாரியாரோட பரம்பரை. அடுத்து வந்து சிவன் கிட்ட இருந்து விஷ்ணு சுவாமி மூலமா மற்றவர்களுக்கு போனது வந்து அது ஒரு பரம்பரை. அடுத்தது சனத்குமாரர்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா நம்மளோட இந்த பாகவதத்துல படிக்கும்போது எப்படி இந்த உலகம் வந்து பிரபஞ்சம் வந்து உருவாக்கப்பட்டதுன்னு பார்க்கும்போது நமக்கு அதுல இன்னும் நிறைய கிளாரிட்டி கிடைக்கும். அதுல ஃபர்ஸ்ட் எப்படின்னா, கிருஷ்ணர் கிட்ட இருந்து விஷ்ணு பகவான் கிட்ட இருந்து பிரம்மதேவர் வர்றார். பிரம்மதேவர் கிட்ட வந்து கட்டளையிடப்படுகின்றது, நீ வந்து பிரபஞ்சத்தை உருவாக்கன்னு. அப்ப அவர் ஃபர்ஸ்ட் உருவாக்கினது வந்து இந்த சனத்குமாரர்கள் 4 அவங்க குழந்தை ரூபத்திலே இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு கட்டளையிடும் போது அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு இந்த ஜட உலகத்தெல்லாம் வேண்டாம், நாங்க எப்பவுமே வந்து கிருஷ்ண சேவையிலே இருக்கோம், எங்களுக்கு இந்த இது வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க எப்பவுமே வந்து அந்த குழந்தைகளாகவே இருப்பாங்க, சனத்குமாரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அவர்களை ஃபாலோ பண்றவங்க வந்து நிம்பகாச்சாரியார். அவங்களும் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே அல்டிமேட்டா போய் சேர்ற இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை பத்தி தான் வந்து சொல்றாங்க. அவர்கிட்ட எப்படி நம்ம சென்றடையணும் அப்படின்றதான் வந்து நமக்கு இங்க பாக்குறோம். நம்மளோட இஸ்கான் இது எப்படி பிரபுபாதர் எப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்ம மத்வாச்சாரிய கௌடிய பரம்பரை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5th ஸ்லோகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச பகுனி மே வியதீதானி ஜன்மானி தவ அர்ஜுன தான்யகம் வேத சர்வாணி நத்வம் வேதத் பரந்தப. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவைகளை கடந்துள்ளோம். ஏன் அப்படி சொன்னான்னு முந்தைய ஸ்லோகத்துல வந்து அர்ஜுனன் கேட்பாரு. அது எப்படி நீங்களும் நானும் இப்ப ஒன்னாதான் இருக்கோம், அது நீங்க இதுக்கு முன்னாடி சொன்னீங்கன்றத நான் எப்படி வந்து புரிஞ்சுக்கிறது? இது ஆக்சுவலா அர்ஜுனருக்கு வந்து எல்லாமே தெரியும். ஏன்னா அவர் வந்து பகவான முழுமுதலா வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் இதுலயே பார்த்தோம், நண்பன் நான் ஒரு சீடன் அப்படின் போது. அப்ப எப்ப நம்ம வந்து சீடனா ஆகும்னா, நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்ற ஆன்மீக குருவை வந்து முழுமையா ஒத்துக்கொள்ளும் போதுதான் நமக்கு அந்த தன்மை வரும் இல்லையா? இங்க அவர் ஏன் இந்த கேள்வி கேட்கிறாருன்னா, நம்மள மாதிரி நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் வரும் இல்லையா? அதை களைவதற்காகவே வந்து அர்ஜுனர் வந்து இந்த கேள்வி கேட்கிறார். நானும் அப்ப நீங்கள் நானும் ஒன்னா இருக்கும்போது எப்படி நீங்க 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை வந்து நீங்க சொல்லியிருக்கீங்கன்றதை எப்படி நான் நம்புறதுன்னு கேட்கும்போது அப்ப கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். நம்ம 2 பேருமே வந்து நிறைய பிறவிகள்ல வந்திருக்கோம். உனக்கு வந்து எல்லாமே மறந்துருக்கு, பட் நான் வந்து இன்னும் ஞாபகம் வச்சிருக்கேன். அது தட் இஸ் வாட் டிஃபரன்ஷியேட்டிங். அதுதான் எப்படி நம்ம வந்து கிருஷ்ணரையும் மற்றவர்களையும் வந்து டிஃபரன்ஷியேட் பண்றது. என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும், ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது. அவர் என்ன கேள்வி கேட்டார், நீங்க அது கான்ட்ரடிக்டா கேள்வி கேட்கிறார். அப்ப கூட கிருஷ்ணர் வந்து எப்படி பதில் சொல்றாரு பாருங்க, எதிரிகளை தவிக்க செய்பவனே. அவரை பாசிட்டிவா மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பார். நம்ம யாராச்சும் இப்படி கேட்டாங்கன்னா உடனே நமக்கு வந்து இரிட்டேட் ஆயிடும், என்ன இது என்னையே திருப்பி கொஸ்டின் கேட்கறான்ட்டு. ஆனா இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து குவாலிட்டிஸ் which we need to follow. ஹரே கிருஷ்ணா. நம்ம பார்த்தோம் 4 யுகங்கள் இருக்கு, சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம்.
துவாபர இயக்கத்தோட கடைசியில தான் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்றார். அதுக்கு அடுத்துதான் வந்து கலியுகம் ஸ்டார்ட் ஆகுது. எப்ப அவர் இங்க இருந்து போறாரோ அப்ப வந்து கலியுகம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு இந்த டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு இன்னும் பாகவதத்துல வந்து ரொம்ப கிளியரா நம்ம பார்ப்போம். 4 யுகங்களின் 27 சுழற்சிகள், அது கிட்டத்தட்ட ஒரு மனுவோட ஆயுட்காலம் வந்து நம்ம பாக்குறோம். அவர் சொன்னார் இல்லையா, மனுவுல இருந்து இஷ்வாகுக்கும் சொன்ன அந்த பகவத்கீதை வந்து வந்தது அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். சோ மனுவோட வாழ்க்கை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 120 மில்லியன். அவர் என்ன சொன்னார், 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாவே சூரிய தேவன் வந்து மனுவுக்கு சொல்லியாச்சு. அப்ப பகவத்கீதை எப்படி வந்து நம்ம இந்த இதுக்கு வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்தது அப்படின்றத வந்து இங்க நம்ம புரிஞ்சுக்கலாம். மகாபாரதத்தில் கீதாவின் வரலாற்றை பின்வருமாறு அறியலாம். திரேதாயுகத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானுவால் மனுவின் இந்த உறவின் மனுவிடம் இந்த விஞ்ஞானம் வழங்கப்பட்டது. மனு மனித குலத்தின் தந்தையாக இருந்ததால் இந்த பூமியின் கிரகத்தில் ராஜாவான தனது மகனான மகாராஜா இஷ்வாகுவுக்கு கொடுத்தார். ராமச்சந்திர தோன்றிய ரகுவம்சத்தின் முன்னோடி ஆகையால் மகாராஜா இஷ்வாகு காலத்திலிருந்தே மனித சமுதாயத்தில் பகவத்கீதம் இருந்தது. சோ அதனாலதான் அவங்க எப்பவுமே வந்து காட் கான்சியஸோட இருப்பாங்க. இந்த பகவத்கீதையில நம்ம பார்த்தோம், வெறும் கிருஷ்ணரை பத்தி மட்டுமே அவர் சொல்லல, நிறைய மற்ற யோக கலைகளை பத்தியும் அவர் சொன்னார் இல்லையா. அதை ஃபாலோ பண்ணிதான் மேபி நம்மளோட ராவணனா இருக்கட்டும், அசுரர்கள் எல்லாருமே வந்து அந்த யோக பயிற்சி எல்லாம் பண்றாங்க. அவர் சொன்னார், ஞானிகளும் வந்து என்னை வந்து அடைவார்கள். ஆனா ஞானிகளை விட பக்தர்கள் தான் வந்து ரொம்ப வேகமா வந்து என்னை வந்து அடைவார்கள் அப்படின்றது பாக்குறோம். ஒரு பெரிய உயர்ந்த கட்டிடம், அந்த கட்டிடத்துக்கு போறதுக்கு ஸ்டெப்ஸும் இருக்கு, படிகளும் இருக்கு, லிஃப்டும் இருக்கு. அப்ப வந்து ஞானிகள் வந்து எல்லா புலன்களையும் கட்டுப்படுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படிக்கட்டுகள் மூலமாக போய் மேல போறதுக்கு வந்து நம்ம எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாம். ஆனா பக்தி மார்க்கத்துல நம்ம வந்து பகவானை நினைச்சு நம்ம பக்தி பண்ணும்போது நம்ம சீக்கிரமா அந்த லிஃப்ட் மூலமா கிருஷ்ணரை போய் அடையிறது அப்படின்ற மாதிரி கூட நம்ம இங்க எடுத்துக்கலாம். சோ கிருஷ்ணரே வந்து சொல்றார், ஞானிகளும் என்னை வந்து அடைவார்கள், பக்தர்களும் வந்து அடைவார்கள். ஆனா அவங்க வந்து அடைகின்ற முறை வந்து டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். சோ சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். நம்ம இருக்கிறது வந்து இப்ப கலியுகம். அந்த கலியுகத்துல கிட்டத்தட்ட 5000 வருடங்கள் ஓடியாச்சு. 4,32,000 வருடங்கள் இருக்கு அப்படின்றத வந்து பாக்குறோம் கலியுகத்தோட இதுல. சோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து பாகவதத்துல வந்து நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 6th ஸ்லோகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் பிரபுஜி. அஜோ அபிசன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் யாத்ம மாயையா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். கிளியரா வந்து பகவான் சொல்லிட்டார். அவருக்கு பிறப்பு இறப்புன்றதெல்லாம் கிடையாது இல்லையா. ஆக்சுவலா இங்க இந்த கிருஷ்ண அவதாரம் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமாதேவி வந்து நம்மளோட ஒரு பசுவோட ரூபம் எடுத்துட்டு போய் பிரம்மதேவர்கிட்ட சொல்றாரு, அசுரர்களோட இது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, என்னோட பாரம் தாங்க முடியல அப்படின்ட்டு. அப்ப அவங்க வந்து விஷ்ணு பகவான் கிட்ட வந்து கேட்கும்போது அவர் வந்து கூடிய விரைவில் வந்து கிருஷ்ணாவதாரம் எடுக்க போறாரு, அதனால அப்படி சொல்லி அனுப்பி வைப்பாங்க. சோ கிருஷ்ணர் வந்து என்ன இது பண்றாரு அப்படின்னாக்கா, அவருக்கு வந்து பிறப்பு இறப்புன்றதெல்லாம் கிடையாது. அவரோட உடல் வந்து ரொம்ப திவ்யமானது, டிவைன், தெய்வீகமான ஒன்று, அழிவற்றது. நம்ம தான் வந்து கையால மட்டும்தான் சாப்பிட முடியும், கையால பார்க்க முடியுமா? முடியாது. கண்ணால பார்க்க தான் முடியும் நம்மளுக்கு. ஆனா பகவானோடது வந்து கண்ணால அவர் வந்து ஒருத்தரை கொலை கூட பண்ண முடியும். சிசுபாலனை வந்து ஜஸ்ட் பார்க்கதான் செஞ்சாரு, உடனே சக்கரத்தாழ்வார் போயிட்டு சிசுபாலனை வந்து கொன்னுட்டார் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். சோ அவரோட உடல் பாத்தீங்கன்னா ரொம்ப தெய்வீகமானது. உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், எல்லாமே அவராக இருந்தாலுமே அவர் என்ன பண்றார், தனது சுயமான சொந்தமா என்ஜாய் பண்ணணும், அவர் நினைச்சு அவரா ஃபீல் பண்ணாதான் அவர் இறங்கி வருவார். தனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், ஒரு யுகத்திலும் நானே எனக்கு இஷ்டப்பட்டால் நான் வருகின்றேன் அப்படின்றத வந்து சொல்றாரு. அதுவும் திவ்ய உருவத்தில். இன்னைக்கு வந்து நரசிம்ம ஜெயந்தி தினம் இல்லையா இன்னைக்கு. சோ பகவான் எதுக்காக நரசிம்மரோட அவதாரம் எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தா, நம்ம நினைச்சுக்கோ நம்ம தான் ரொம்ப புத்திசாலின்னு சொல்லிட்டு.
இரண்யகசிபு வந்து என்னென்ன 9 கோரிக்கைகள் வச்சாரு. இந்த 9 கோரிக்கைகள். நான் வந்து முதல்ல நான் சாகக்கூடாது, சாகா வரம் வேணும்னு கேட்பாரு பிரம்மதேவர்கிட்ட. அப்ப பிரம்மதேவர் சொல்லுவார், எனக்கே வாழ்நாள்னு ஒண்ணு இருக்குப்பா, நானே வந்து கொஞ்ச நாள் கழிச்சு இறந்து போயிடுவேன், எனக்கே வந்து அழிவுன்னு ஒண்ணு இருக்கு, அதனால முடிவுன்னு ஒண்ணு இருக்கு, நான் அந்த வரம் கொடுக்க முடியாது, எனக்கு எப்ப அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அப்பதானே நான் தர முடியும். அப்ப அவர் நினைச்சுக்காரு, ஓகே அப்ப இவரால இவரை படைச்சவங்க தானே என்ன வந்து கொல்ல முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரிக்கா என்ன பண்ணுவாரு, 9 கோரிக்கைகளை வைப்பாரு. நீங்க படைச்ச பொருள் வந்து என்ன கொல்லக்கூடாது, எந்த ஆயுதமும் என்ன கொல்லக்கூடாது, காலையிலயும் நான் இறக்கக்கூடாது, இரவிலும் நான் இறக்கக்கூடாது, வீட்டு உள்ளாரையும் எனக்கு மரணம் வரக்கூடாது, வீட்டுக்கு வெளியிலயும் மரணம் வரக்கூடாது, தரையிலயும் மரணம் வரக்கூடாது, ஆகாயத்திலயும் மரணம். இதை விட்டா வேற என்ன இருக்கு, ஒண்ணு தர இல்லைன்னா ஆகாயம் இல்லையா? சோ அவரு வந்து நல்லா யோசிச்சு 9 கோரிக்கைகளை வைப்பாரு. பிரம்மதேவர் நினைப்பாரு, இன்னும் வேற எதனா இருக்கா அப்படின்ற மாதிரி. சோ இவர் எல்லாத்தையும் கேட்டு இது பண்ணிடுவாரு. ஆனா அந்த அந்த பிரபஞ்சம் ஃபுல்லாவே வந்து எல்லாருமே இரண்யகசிபு தான் சொல்லுது. ஆனா அவரோட மகனான பிரலாத் மகாராஜ் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லிட்டு பகவானை பத்தி சொல்லும்போது அவருக்கு ஆச்சரியமா இருக்கு. நமக்கு என்ன கேட்கிறோமோ அதை தான் நம்ம பேசுவோம் இல்லையா? இந்த குழந்தைக்கு எதுவுமே இல்ல, வெளியில வரும்போது எல்லாருமே இரண்யகசிபை பத்தி பேசும்போது இவனை என்ன திருப்பி இப்போ நாராயணனோட பேரை சொல்றாடேன்னு சொல்லிட்டு அவருக்கு கோபம் வருது. அதனாலதான் வந்து அவர்கிட்ட வந்து கேட்கிறாரு. 5 வயது குழந்தை இருந்தாலும் என்ன பண்றாரு, எவ்வளவு ஒரு கோபம். அந்த நீங்க அந்த செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்த அந்த இதை வந்து அப்படியே அதுல வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த காமம், பேராசை, வெறி, அது மாதிரி என்ன ஆகுது, குழந்தைய ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. எந்த கொடுமை பண்ணணுமோ எல்லாமே பண்றாங்க. பட் பிரலாத் மகாராஜ் வந்து என்ன பண்றாரு, ஸ்திர பிரஜன், பகவானோட நிலையான பற்றோட பகவானே நினைச்சிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு வந்து அவங்க கொடுக்குற கஷ்டம் எல்லாம் வந்து ஒரு பூமாலை மேல போடுற மாதிரி இருக்கான். மலை மேல இருந்து தூக்கி போடுறாங்க, ஒரு யானையை வச்சு அவரை மிதிக்க வைக்க ட்ரை பண்றாங்க, ஒரு பாம்பை வச்சு கொத்த வைக்க ட்ரை பண்றாங்க. ஒண்ணுமே வந்து அவர் வந்து எதுவுமே பண்ணல, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. பகவான் வந்து அவரை ஏதாவது சொன்னா கூட அவர் பொறுத்துக்கு வரான். ஆனா அவரோட பக்தர்களை ஏதாவது சொன்னா அவரால் தாங்கவே முடியாது. அதனால அவர் பக்தவச்சலன் என்ன பண்றாரு, டைம் வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. அப்போ அதுக்கு ஒரு திருப்பி செகண்ட் டைமும் வந்து இரண்யகசிபு எல்லா கஷ்டமும் கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பி கூப்பிடுறாரு. இப்ப சொல்லு, யார் வந்து உயர்ந்தவர்கள் போது திருப்பி அவர் சொல்றாரு, என்னோட பகவானே உயர்ந்தவர் போது அப்ப கேட்கிறார், எங்க இருக்கான் உன்னோட நாராயணன்? சொல்றாரு, தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். அப்ப அந்த தூண்ல இருந்து குதிச்சு வந்தவர் தான் வந்து நரசிம்மர். இன்னமும் நம்ம மாயாப்பூரோட அந்த இது நீங்க பாத்தீங்கன்னா உக்ர நரசிம்மர், அவர் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த குதிச்சு வர மாதிரிதான், ஒரு கால் பெண்டா இருக்கும். அந்த அவர் என்னென்னலாம் சொன்னாரோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சரோட வருவார். அவர் வந்து மனித ரூபமும் கிடையாது, விலங்குவோட ரூபமும் கிடையாது. அவருக்கு வந்து யாருக்கிட்டையும் இருந்து பிரம்மதேவர் படைச்சவர் கிடையவே கிடையாது, அவரா வந்தார் இல்லையா, சுயமாக வந்தார். அதுல சொல்றாரு பாருங்க, சுயமான திவ்ய உருவில் வந்தார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். காலையிலயும் இல்லாம அந்தி வேலையில, வீட்டுக்கு உள்ளாரையும் இல்லாம வெளியிலும் இல்லாம, அந்த வாசப்படியில, ஆகாயத்திலும் இல்லாம பூமி இல்லாம, அவரோட மடியில எந்த ஆயுதங்களும் இல்லாம அவரோட நெகத்தாலே வந்து அவரை வந்து அழிப்பார் அப்படின்றத வந்து பாக்குறோம். சோ தன்னோட பக்தன் சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக அவ்வளோ பெரிய ரூபம் என்ன பண்றாரு, ஒரு தூண்ல இருந்து வெளியில வராரு. அதுதான் வந்து நம்ம சாக்ஷாத் பகவானோடது. சோ இங்க கிருஷ்ணரோட இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் வரும்போது 4 கரங்களோட விஷ்ணு ரூபத்துல வராரு. அதை பார்த்த உடனே தேவகம்மா மயங்கிடுறாங்க. நான் எப்படி ஒரு குழந்தை வரணும்னு பார்த்தா என்ன இப்படி ஒரு பெரிய இதா இருக்கே, மனிதரா இருக்காருன்னு சொல்லிட்டு திவ்ய ரூபத்துல உடனே அவங்க சொல்றாங்க, எனக்கு குழந்தையா வேணும்னு. குழந்தையா வராரு கிருஷ்ணர். எப்படி வராரு பாருங்க, அவரோட வயிற்றுல குட்டியா ஒரு ஒட்டியானம் இருக்கு, அவரோட காதுல ஒரு குண்டலம் இருக்கும், கையில ஒரு இது போட்டிருப்பாரு, எல்லா நகைகளையும் போட்டு 32 பல்களையும் காட்டிட்டு கருப்பா இருக்கிற கிருஷ்ணர் அந்த பல்லையும் காட்டி சிரிக்கும் போது அந்த பிரகாசத்துல அந்த இடமே வந்து பிரகாசம் ஆயிடுதான், அந்த ஒளியில பட்டு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அதை பார்த்த உடனே திருப்பி தேவகி அம்மாவுக்கு வந்து இதாயிடுது, நீ தயவு செஞ்சு இந்த மனித ரூபத்துல இருக்க குழந்தையா வரணும் போது அவர் என்ன பண்றாராம், அந்த பல்லெல்லாம் எடுத்து போட்டு குழந்தையா வந்துடுறாரு அப்படின்றத வந்து நம்ம நிறைய வர்ணனைகள்ல வந்து நம்ம பாக்குறோம். சோ கிருஷ்ணர் இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா தெய்வங்கள் எல்லாத்துக்குமே நானே தான் காரணமாக இருந்தாலுமே நான் வந்து சுயமாக திவ்யமான ஒரு உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7th ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, கேக்குதுங்களா பேசுறது? ஹரே கிருஷ்ணா, கனெக்டிவிட்டி இஷ்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ விகர்மா என்பது தடை செய்யப்பட்ட செயல். எப்படி ஒரு சமூகத்தில் வந்து ஒழுக்கங்கள் ஃபாலோ பண்ணி சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ணுமோ அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கை எப்படி வாழணும்ன்றத வந்து சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்குது. அந்த சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட தடை செய்யப்பட்ட செயல்கள் தான் வந்து விகர்மா அப்படின்றத பார்க்கிறோம். அகர்மான செயலின்மை, எந்த செயலும் செய்யாம இருக்கிறது. ஞானிகள் எப்படி எதையும் செய்யாம பகவான் கிட்ட போகணும்னு ட்ரை பண்றாங்களே அது வந்து அகர்மா. சோ 3 விதமான கர்மாக்கள்: கர்மா, விகர்மா, அகர்மா. செய்ய வேண்டியது கர்மா, செய்யக்கூடாததை செய்யறது விகர்மா, எதையும் செய்யாமல் இருப்பது வந்து அகர்மா அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். அந்த ஞானிகள் கூட என்ன பகவான் கிட்ட போகணுன்றதுக்காக தான் செயலற்ற இதை வந்து நம்ம பாக்குறோம். இங்க எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்திருக்கு. விகர்மவாதிகள் வந்து வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். கீழான உயிரினங்களுக்காக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து அதிகமாக இருக்கின்றது அவர்கள் கிட்ட. ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அடுத்த பிறவி நோக்கத்தில் அவர்கள் வந்து எப்பவுமே வந்து தோல்விகள் அடைவார்கள் அப்படின்றத வந்து பாக்குறோம். கர்மவாதிகள் வந்து பக்தி உள்ளவர்களாக இருப்பாங்க, வேதங்களை பின்பற்றுவார்கள், ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைய முடியும். இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவி எடுக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமா இருக்கு கர்மவாதிகள், ஏன்னா அவங்களுக்கு பாவ புண்ணியங்கள் இருக்கு. ஞானிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா தட் இஸ் அகர்மவாதிகள். கர்மா செயலே செய்யாம இருக்கிறது. ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள், ஆத்ம தத்துவம், தன்னோட ஆத்மாவை பத்தின உணர்தல் அவங்களுக்கு இருக்கும். பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள்கள் அறிந்திருப்பார்கள். ஒரு வேலை செஞ்சா அதோட பலன் என்ன, மறுபிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து தெரிஞ்சிருக்கும். பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து பக்தி சேவைக்கு வர சான்சஸ் அதிகமா இருக்கு. அகர்மா. மாதாஜி 18th ஸ்லோகா. மாதாஜி 18th ஸ்லோகா. हरे कृष्ण माताजी. कर्मण्य कर्मय पश्येत् अकर्मणि च कर्मयः स बुद्धिमान् मनुष्येषु सयुक्त கிருஷ்ண கர்ம கிருத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். அது எப்படி கர்மா பண்ணும்போது அதில் அகர்மா பண்ணும்போது கர்மாவை பார்க்க முடியும் அப்படின்னா, நம்ம பண்ற செயல பகவானை நினைச்சு அந்த நோக்கத்துல நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளோட செயல் வந்து அகர்மாவா மாறிடும். அதே மாதிரி அகர்மா செயலற்ற தன்மையில எப்படி வந்து பற்றற்று நம்மளோட செயலை செய்யும் போது அது வந்து அகர்மாவா மாறிடும் அப்படின்றத பாக்குறோம். 34th ஸ்லோகா மாதாஜி. 34th ஸ்லோகா. 24 மாதாஜி. 34 மாதாஜி. 24 மாதாஜி. 34. ஓகே மாதாஜி. தத்வித்தி வந்துருச்சு மாதாஜி ஸ்கிரீன். தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். இப்ப நீங்க சொல்லிட்டீங்க கர்மா விகர்மா அகர்மா, ஆனா இதெல்லாம் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, நான் செய்யற செயல் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு எப்படி தெரியும்ன்றதுக்கு அவர் வந்து பதில் சொல்றார். நீ வந்து ஒரு ஆன்மீக குருவை அடையணும். ஏன்னா அதைதான் நம்ம பார்த்தோம், குரு சீத பரம்பரை மூலமாக நம்மளோட இந்த ஞானம், உன்னதமான ஞானம் வந்து வழி வழியா வந்துன்னு இருக்கு அப்படின்றது. அப்போ நம்ம வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை வந்து அணுகி நம்மளுடைய இந்த டவுட்ஸ் எல்லாம் கேட்டுக்கலாம் அப்படின்னு அடக்கத்துடன் அவர்களிடம் கேள்வி கேட்டு அவர்களுக்கு தொண்டு செய்து அதை அறிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணரே வந்து குருகுலம் வாசம் போயிருக்காரு. சாந்தியப்ப முனி கிட்ட போய் அவர் வந்து 63 நாட்கள்ல வந்து 63 ஆயக்கலைகள் எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு வந்தவர். இந்த அவர்களுக்கு வந்து உண்மையை வந்து உண்மையான இது என்ன, தன்னுணர்வு பெற்றவர்கள் அவர்கள். ஆன்மீக குரு அப்படின்னாக்கா அவங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். அவங்க மட்டும் சொல்றது மட்டும் இல்ல, அவங்க ஒரு கண்டிப்பான ஒரு ரோல் மாடலா இருக்கணும். ஒரு இதை நம்ம படிக்கிறோம்னா அது படிச்சதுக்கு அப்புறம் அதுல வந்து நம்ம சேஞ்சஸ் வரணும். அதுதான் வந்து உண்மையான கற்றல் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ ஆன்மீக குரு வந்து ஒரு இது சொல்றாருன்னா அதை கேட்டதுக்கு அப்புறம் அந்த பக்தன் கிட்ட கண்டிப்பா ஒரு
சேஞ்சஸ் இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்து அது வந்து உண்மையான ஆன்மீக குருவோட கருத்தாகவும் இருக்கணும். ஒண்ணு குருவோட இது சரியில்லை, அப்படி இல்லைன்னா பக்தன் வந்து ஸ்ரத்தையோட இல்லை அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னையோட அத்தியாயத்துல வந்து நம்ம வந்து ஞான யோகம், உன்னதமான அறிவு, உண்மையா உயர்ந்த ஞானம் என்ன அப்படின்றது வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கார். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு 1st இருந்து 10th ஸ்லோகம் வரைக்கும் பார்த்திருக்கோம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவர். 4 விதமான வர்ணாசிரமத்தை வந்து நம்ம பார்த்தோம். கர்ம யோகானா கர்மம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். கர்மா, விகர்மா, அகர்மா. அந்த மாதிரி எப்படி நம்ம அந்த கர்மங்களை செய்ய முடியும், யாருக்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க முடியும் அப்படின்றத வந்து பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துர்பேயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு அசெம்பிள்ட் டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா.